Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா பல்லாவரம்ல ஒரு எக்ஸிபிஷன் நடந்தது. ஸோ அந்த எக்ஸிபிஷனுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இப்போ நம்ம என்ட்ரன்ஸ்குள்ள போயாச்சு. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா இது இந்த மாதிரி தான் செட்டப் இருந்தது. இயந்திர பறவைகளின் அட்டகாசம். ஸோ இதை இப்போ நம்ம வந்து சுத்தி பார்க்க போறோம். ஸோ இதுக்கு பாத்தீங்கன்னா என்ட்ரி டிக்கெட் வந்து 50 ருபீஸ்னு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இது வந்து எப்போ நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா அந்த ஜான்வரி பிப்ரவரி அந்த டைம்ல தான் நடந்தது. ஸோ நம்ம டிக்கெட் வாங்கிட்டு இப்போ நம்ம உள்ள போறோம். உள்ள என்ட்ரி ஆனோடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பிக்சர்ஸ் பேர்ட்ஸ் அனிமல்ஸ் அந்த மாதிரி ஃபாரஸ்ட் தீம்ல கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம அந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்துக்கிறதா இருந்தாலும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ரொம்பவே அழகாக வரும். ஸோ அந்த மாதிரி சூப்பரான இமேஜஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. இது என்ன தீம்ல பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ரோபோட்டிக் பேர்ட்ஸ் அனிமல்ஸ் அந்த மாதிரி தீம்ல பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம இந்த இடத்துல வந்து அந்த ஃப்ரேமுக்கு பக்கத்துல நின்று நம்ம போட்டோஸ் எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம உள்ள போகும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேர்ட்ஸோட ஸ்டாச்சூஸ் மாதிரி வச்சிருந்தாங்க. நாங்க வந்து 3 o'clock முன்னாடியே போனதுனால அது வந்து ஓபன் பண்ணல, ஆன் பண்ணி வைக்கல. ஸோ ஆன் பண்ணும்போது இது வந்து இதுக்கு வந்து மூமெண்ட்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. அது வந்து லாஸ்டா நாங்க வரும்போது நான் உங்களுக்கு இந்த வீடியோல லாஸ்ட்ல அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்க. நாங்க ரொம்ப ஏர்லியா போனதுனால இது எல்லாமே ஆஃப்ல தான் இருந்தது. நிறைய பேர்ட்ஸ் அந்த மாதிரி வச்சிருந்தாங்க. ஸ்டாச்சூஸ்லாம் பேரட், ஆஸ்ட்ரிச் அந்த மாதிரி நிறைய வச்சிருந்தாங்க. இது பக்கத்துல நம்மலாம் நின்று போட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனல்ல தாம்பரம் எக்ஸிபிஷன் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. அதுவுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் இதை தாண்டி நம்ம போனோம்னு பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் எல்லாம் இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் ஷாப்பு. இது 10 ருபீஸ் பொருள் மட்டும் இல்லை, 40, 50 ஒவ்வொரு பொருளுக்கு ஏற்ற மாதிரி விலை இருந்தது. ஆனால் இது வந்து 10 ருபீஸ்க்கு நிறைய திங்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அது எல்லாமே ஒரு விசிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா கம்மல் கடை. அதுக்கப்புறம் அதை தாண்டி வந்தோம்னா இந்த மாதிரி கேம் ஜோன் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. பால் வச்சு அடிக்கிறது, ரிங் வச்சு அடிக்கிறது அந்த மாதிரி. நாங்க வந்து ரொம்ப ஏர்லியா போனதுனால கடைகளுமே எதுவுமே அந்த அளவுக்கு ஓபன் பண்ணல. அப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஓபன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதை தாண்டி நம்ம உள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஓவரால் லுக்கு. ஸோ உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற நிறைய கடைகள் இருந்தது. அதுக்கப்புறமா நிறைய கேம்ஸ் எல்லாம் இருந்தது. குழந்தைங்க விளையாடுற மாதிரி நிறைய இருந்தது. ஸோ நாங்கள் போன டைமில் கூட்டம் எதுவுமே இல்லை. இது எதுவுமே அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணவும் இல்லை. ஸோ அதனால் என்ன பண்ணாங்கன்னா அங்கே வந்தவங்கெல்லாம் அவங்கவுங்க குழந்தைய எடுத்து வச்சுட்டு அவங்களே அந்த மாதிரி சுற்றி விட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் 80 ருபீஸ் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. எல்லாமே மேக்ஸிமம் ருபீஸ் மினிமமே பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்களும் இங்கே விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நான் இதில் ஏறி இருந்தேன். இதில் எத்தனை பேர் ஏறி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ரொம்பவே பயமாக இருந்தது. ரொம்ப பயமாக இருந்தது. ஏன்டா ஏறணும் அந்த அளவுக்கு இருந்தது. இனிமேல் ஏறவே கூடாது அப்படின்ற மைண்ட் செட்டே வந்துருச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப பயமாக இருந்தது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் 80 ருபீஸ் போட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே விளையாடுற மாதிரி எல்லாமே இருந்தது.
நாங்க வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 3:00 3:15 அந்த ரேஞ்சுக்கு போயிருந்தோம். ஸோ, அதனால தான் வந்து எதுவுமே ஓப்பன் பண்ணல. அந்த டைம்ல பண்ணிட்டுருந்தாங்க. ஸோ, இது வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க விளையாடக்கூடியது. இதுவுமே ஏர் அப்பதான் ஃபில் பண்ணிட்டுருந்தாங்க. அது வந்து பார்க்க ரொம்ப அழகா இருந்தது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா, அது பக்கத்திலேயே வந்து இந்த மாரி நெறைய அ அப்பளம், அதுக்கப்புறம் பானிபூரி, பொட்டேட்டோ, ஸ்ப்ரிங் ரோல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர் பக்கோடா இந்த மாதிரி நெறைய வச்சிருந்தாங்க. ஸோ ரேட் வந்து ரொம்பவே ஜாஸ்தியா இருந்தது. இதுல எல்லாமே எனக்கு வந்து ரேட் தான் ரொம்ப ஜாஸ்தி. எந்த பொருள் வாங்குனாலும், எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா, 60, 70 அந்த மாரி ரூபீஸ் தான். ஸோ நாங்க வந்து என்னன்னா, சமோசா சுண்டல், அதுக்கப்புறமா பானிபூரி சுண்டல் அப்படின்னு சொல்லிட்டு 2 வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா இந்த காலிஃப்ளவர் பக்கோடாவும் நாங்க வாங்கியிருந்தோம். ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா, அது பக்கத்திலே பார்த்தீங்கன்னா, 3டி ஷோ, அதுக்கப்புறம் ஹாரர் ஹவுஸ் இருந்தது. ஸோ ஐ ஷோ இருந்ததுனால நாங்க வந்து ஹாரர் ஹவுஸ்க்குள்ள போகல. மேபி அதில ஏதாவது பயமுறுத்துற மாரி இருந்துச்சுன்னா, அதனால போகல. 3டி ஷோ எப்படி இருக்குது? என்னதான் இருக்குதுன்னு பார்க்கலான்னு போனேன். ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தா, இந்த மாரி தான் சேர் செட்டப்ஸ்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து என்ட்ரி டிக்கெட் வந்து ₹70 போட்டிருந்தாங்க. உள்ள போனோனே இந்த மாரி ஸ்க்ரீன்ல வந்து பாட்டெல்லாம் ஓடிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மாரி ஒரு கிளாஸ் குடுத்தாங்க. ஸோ இந்த கிளாஸ போட்டுட்டு தான் நம்ம வந்து அந்த அவங்க போடக்கூடிய இந்த வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ₹70க்கு வொர்த்தான்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பா எதுவுமே இல்ல. அவங்க பண்றது வந்து நம்ம கண்ணு முன்னாடியே இது அவங்க ஷோ பண்ற இந்த வீடியோ வந்து நம்ம கண்ணு முன்னாடியே ஷோ ஆகுற மாரி அந்த மாதிரி இருக்கும். ஸோ வெளிய வந்தப்போ பார்த்தீங்கன்னா, அந்த பேர்ட்ஸோட அந்த ஸ்டாச்சூஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ஆன் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த மாரி தான் அதோட மூவ்மெண்ட்ஸ் இருக்கும். ஜஸ்ட் அது வந்து அந்த தலைய வந்து இந்த மாரி ஆட்டுறது, அ அந்த மாரி தான் இருந்தது. ஸோ குழந்தைங்களுக்கெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நெனைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நெனச்சீங்கன்னா, அவங்க கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க் யூ.